கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளிலும் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கண்களை ஏறெடுப்பேன் என்கிற இந்த அனுதின ஜெப நிகழ்ச்சியின் மூலம் நாம் ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து நாம் தினந்தோறும் தேவ சமூகத்தில் ஜெபித்து வருகிறது போல இந்த நாளிலும் ஒரு வசனத்தை வாசித்து அறிந்து ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 17வது வசனம். என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். பொதுவாக இந்த வேத வசனம் அநேகருக்கு தெரிந்த வேத வசனம், அநேகருக்கு பிரியமான வேத வசனம். இந்த வசனத்தை பொதுவாய் தேவ பிள்ளைகளில் அநேகர் நன்றாய் அறிந்திருப்பார்கள். ஆகவே இந்த நாளிலும் இந்த வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஆண்டவரை தேடுகிறது எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் பார்க்கலாம். ஆகவே இந்த வசனத்தின் மூலமாய் நாம் பார்க்கும் பொழுது அனுதினமும் அதிகாலையிலே தேவனை தேடுகிற அனுபவம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு வேண்டும், கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு வேண்டும். அநேக தேவ ஜனங்கள் ஆண்டவரை அனுதினமும் தேடுகிற காரியத்திலே சோர்ந்து போயிருக்கலாம், தேவனை தேடுகிற காரியத்தில் பின்னடைந்து போயிருக்கலாம். தேவனை தேடி என்ன பிரயோஜனம் என்று சொல்லி மனதிலே அவர்கள் சோர்வுற்றவர்களாய் காணப்படலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் அனுதினமும் கர்த்தரை தேடுகிற தேவ பிள்ளைகளாய் நீங்கள் காணப்பட வேண்டும். ஆண்டவரை தேடுகிற போது அவரை கண்டடைவோம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் உண்டு என்கிற விசுவாசத்தோடு அவரை தேட வேண்டும் என்பதாக கர்த்தருடைய வார்த்தைகள் மூலமாய் நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, ஆண்டவரை தேடுகிற காரியத்தில் நீங்கள் சோர்ந்து போகாமல் காலையில் எழுந்து முதலாவது ஆண்டவரை தேடுகிற பிள்ளைகளாய் நீங்கள் காணப்படுங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துவார், தன்னுடைய வல்லமைகளை வெளிப்படுத்துவார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்று சொன்ன தெய்வமே, உம்முடைய பரிசுத்தமான நாமத்தை தேடுகிற உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளி ஆண்டவர் தன்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தி ஆசீர்வதித்து பலப்படுத்துவீராக. உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.